அதான் இதான் மணி என்ட்ரன்ஸ் வந்தோண்ணா போட்டு அப்படி நிற்காத பார்த்துங்களா சுற்றி மக்கள்லாம் காட்டி யூடியூப்ல போட்டு இதெல்லாம் போட்டுருக்காங்க கேரிக்கு இது ஆட்டோலேருந்து வந்து யாராவது ஆட்டோலேருந்து வந்து எல்லாம் என்னென்ன வந்துருக்காங்க சென்டர்ல வரனால அவ்வளோ என்ன பண்ணுறேன் போன தூக்கி கொடுக்குறேன் நான் வாங்கிட்டு எங்க போனா வீடியோ எடுக்க போட மாட்டேங்குது சேர தப்பறத வீடியோ பிடிச்சா எப்பவுமே இப்படி பிடிக்கும் இன்னும் செல்லு எடுத்து நின்று நாங்கள் பார்த்து போய் நேர்ந்தோம் நடக்கும்போது அப்படியே ரன்னிங்கில் எடுக்கணும் வீடியோ பிடிச்சா எப்பவுமே இப்படி பிடிக்கும் இன்னும் செல்லு எடுத்து நின்று நாங்கள் பார்த்து போய் நேர்ந்தோம் நடக்கும்போது அப்படியே ரன்னிங்கில் எடுக்கணும் சுத்தமா தெரியல அவர் மாமலாம் எடுக்க முடியாது